வெல்கம் பேக் டு அவர் சேனல் மகிழ்வகம். இந்த வீடியோவில் கற்பூரவள்ளி இலையை பற்றி பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலை பொதுவாக எல்லா இடங்களையும் எல்லா வீடுகளையும் இப்போ கிடைக்குது. கற்பூரவள்ளி இலையை நம்ம பொதுவாக கஷாயங்களில் தான் பயன்படுத்தியிருக்கோம். இப்போ அந்த கற்பூரவள்ளி இலையை எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலையை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அதனுடைய பெனிஃபிட்ஸ் ரொம்ப கிடைக்குது. கற்பூரவள்ளி இலை இருமல், காய்ச்சல், சளி எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுக்குது. தொண்டை புண் நம்மளுக்கு இருந்தாலும் அதை அது சரி பண்ணி தருது. நுரையீரலை சளி ஒன்றும் தங்காமல் அதை வெளியேற்றி நுரையீரலை நல்லா பாதுகாக்குது. அது ஒரு பாதுகாப்பு கவசமாக அது செயல்படுகிறது. கற்பூரவள்ளி இலையை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணும்போது அதனுடைய ரிசல்ட் நம்மளுக்கு ஷார்ட் டூரேஷன்லேயே கிடைக்குது. இதனால் ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றும் கிடையாது. அதனால் நம்ம தாராளமாக இந்த இலையை யூஸ் பண்ணலாம். கற்பூரவள்ளி இலையை பெரியவங்க எப்படி யூஸ் பண்ணலான்னா, கற்பூரவள்ளி இலையை ஒரு 2-3 இலை எடுத்துக்கிங்க. அது கூட ஒரு 2 நல்ல மிளகு சொல்லும்ல, அந்த நல்ல மிளகை எடுத்துக்கிங்க. அந்த இலை கூட 2 இலை மிளகை வச்சு நல்லா மென்று சாற்றை விழுங்கி வந்துட்டால் சளி சரியாயிரும் பெரியவங்களுக்கு. சின்னவங்களுக்கும் இதே மாதிரி 2 இலை கூட ஒரு மிளகை வச்சு நம்ம சவைச்சி அதனுடைய சாற்றை விழுங்கலாம். சின்னவங்களுக்கு மிளகு வேண்டான்னு அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி பெரியவங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த மிளகை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த இலையினுடைய சாரை மட்டும் நம்ம விழுங்கிட்டால் போதும், சளி சரியாயிரும். சின்னவங்களே என்ன பண்ணலான்னா, இந்த இலையை சவைச்சி சாப்பிட முடியல அப்படின்னா ஒரு இலையினுடைய சாறு எடுத்துக்கிங்க. இது ஒரு இலையினுடைய சாறு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு இலையினுடைய சாற்றில் சிறிதளவு தேன், எவ்வளவுக்கு நம்மளுக்கு தேன் தேவைப்படுதோ அவ்வளவு தேன் சேர்த்துக்கலாம். தாராளமாக தேன் சேர்த்துக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி சிறியவங்களுக்கு கொடுத்துருங்க. அது போதும், இந்த சாறு மட்டுமே போதும், சரியாயிரும். சிறியவங்களுக்குன்னா சின்ன 1 வயது குழந்தைகளுக்கு கூட நம்ம இந்த சாரை கொடுக்கலாம். 1 வயது குழந்தைகள்னா 2 சொட்டு அப்படி கொடுத்தா போதும். அப்படி ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்தாப்பால் நம்ம இந்த சாரை கொடுத்து வரலாம். இதனால் ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காதுன்ன உடனே நம்ம எப்பவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 3 டைம்ஸ் மட்டும் கொடுங்க, சரியாயிரும். இந்த சாரோட தேன் கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கறனால செரிமான பிரச்சனை இருந்தாலும் சரியாயிரும். இந்த இலையை வேறு எப்படி யூஸ் பண்ணலான்னா, பஜ்ஜி மாதிரியோ ரசம் வச்சோ நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். இதனால் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை இப்படி தோசையாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இதனுடைய சாரை எடுத்து அந்த தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம தோசையாகவும் செஞ்சு சாப்பிடலாங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.